பெரியாழ்வார் திருமொழி 3ஆம் பத்து 6ஆம் திருமொழி பாசுரங்கள். ராகம் மதுவந்தி. நாவலம் பெரிய தீனில் வாழும் நங்கை மீர்கள் இதோர் அற்புதம் கேளி. தூவலம் புரிவுடைய திருமால் தூய வாயில் குழலோ செய்வழியே கோவலர் சிறுமியர் இளம் கொங்கை குதுகலிப்ப உடல் உளவிழ்ந்து எங்கும் காவலும் கடந்து கயிறு மாதியாகி வந்து கவிழ்ந்து நின்றனரே. இடவனரை இடத்தோளொடு சாய்த்து இருக்கை கூட புருவம் நெருந்தீர குடவயிறு படவாய் கடை கூட கோவிந்தன் குழல் கொடுதின போது மடமயில்களோடு மான் பிணை போல மங்கைமார்கள் மலர் கூந்தல் அவிழ உடை நெகிழ ஓர் கையால் துகில் பற்றி ஒல்கி ஓடரிக்கணோட நின்றனரே. வானிளவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோன் இளவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல் கொடுதின போது வானிளம் படியர் வந்து வந்து தீண்டி மனமுருகி மலர் கண்கள் பனிப்ப தேனளவு சரி கூந்தல் நவிழ செல்நிதீர்ப்ப செவி சேர்த்து நின்றனரே. தேனுலகன் பிளம்பன் காளியன் என்னும் தீப்பூடுகள் அடங்க உழக்கி நகம்படி உலாவியுலாவி கரும் சிறுக்கல் குழல் ஊதின போது மேனகையொடு திலோத்தமை அரம்பை உருப்பசி அரவர் வெள்கி மயங்கி வானகம் படியில் வாய் திருப்பின்றி ஆடு பாடல் அவை மாறின தாமே. முன்னர சிங்கமதாகிய உணல் முன்னர சிங்கம் அதாகிய உணல் முக்கியத்தை முடிப்பான் மூவுலகில் மன்னர் அஞ்சும் மதுசூதனன் வாயிற்குழலின் ஓசை செவியை பற்றி வாங்க நன்னரம்புடைய தும்புருவோடு நாரதனும் தந்தம் வீணை மறந்து கிண்ணரமிது நங்களும் தந்தங்
கிண்ணரம் தொடுகிலோம் என்றன ரே செம்பெரும் தடம் கண்ணன் திரள் தோழன் தேவகி சிறுவன் தேவர்கள் சிங்கம் நம்பரம்மனின் நாள் குழலூத கேட்டவர்கள் இடர் உற்றன கேளீர் அம்பரம் திரியும் காந்தப்பரெல்லாம் அமுத கீத வலையால் சுருக்குண்டு நம்பரம் என்று நாணி மயங்கி நைந்து சோர்ந்து கைமறித்து நின்றனரே புவியுள் நான் கண்டதோர் அற்புதம் கேளீர் பூணி மேய்க்கும் இளம் கோவலர் கூட்டத்தலையுள் நாகத்தனையான் குழலூத அமரலோகத்தளவும் சென்று இசைப்ப அபியுணா மறந்து வானவரெல்லாம் ஆயர்பாடி நிறைய புகுந்தீண்டி செவியுணாவின் சுவை கொண்டு மகிழ்ந்து கோவிந்தனை தொடர்ந்து ஒன்றும் விடா சிறு விரல்கள் தடவி பரிமாற செங்கண் கோட செவ்யவாய் கொப்பளிப்ப குருவையர் புருவம் கூடலிப்ப கோவிந்தன் குழல் கொடுதினபோது பறவையின் கணங்கள் கூடு துறந்து வந்து சூழ்ந்து படுகாடு கிடப்ப கறவையின் கணங்கள் கால் பரப்பிட்டு கவிழ்ந்து இறங்கி செவியாட்டகில்லாவே திரண்டெழு தழை மழை முகில் வண்ணன் செங்கமல மலர் சூழ் வண்டினம் போலே சுருண்டு இருண்ட குழல் தாமுகத்தான் ஊதுகின்ற குழலோசை வழியே மருண்டு மான் கணங்கள் மேகை மறந்து மேய்ந்த புல்லும் கடைவாய் வழி சோர இரண்டு பாடும் துலங்கா புடை பெயரா எழுது சித்திரங்கள் போல நின்றனவே கருங்கண் தோகை மயில் பீலி அணிந்து கட்டி நன் குடுத்த பீதகவாடை அரும் கல உருவினாயற் பெருமான் அவன் ஒருவன் குழல் ஊந்தின போது மரங்கள் நின்று மது தாரைகள் பாயும் மலர்கள் வீழும் வளர்கொம்புகள் தாழும் இறங்கும் கூம்பும் திருமால் நின்ற பக்கம் நோக்கி அவை செய்யும் குணமே குழல் இருண்டு சுருண்டேறிய குஞ்சி கோவிந்தனுடைய கோமளவாயில் குழல் முழைஞ்சுகளில் ஊடு குமிழ்த்து பொழித்து இழிந்த தவம் முதல் புனல் தன்னை குழல் முழவம் விளம்பும் புதுவை கோன் விட்டு சித்தந்திரித்த
தமிழ் குழலை வென்ற குளிர்வாயினராகி சாது கோட்டியுள் கொல்லப்படுவாரே சாது கோட்டியுள் கொல்லப்படுவாரே. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம் சரணம் சரணம்.